பஞ்சாப்லேயே ரொம்ப ஃபேமஸாக இருக்க இந்த பஞ்சாபி பிந்தி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு வாட்டி செஞ்சால் அடிக்கடி செய்விக்க. இது பிள்ளைங்களுக்கு கொடுத்த டிஃபன் பாக்ஸ் காலி ஸ்கூல் ஆரம்பிக்கிறது, அதனால் லஞ்ச் பாக்ஸுக்கு இதே பேக் பண்ணி கொடுங்க. அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் இல்லைனா கோல்டு வின்னர் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வெண்டைக்காவை கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது லைட்டாக வெந்தாலே போதும். அப்படியே எடுத்து இதை வேற ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிட்டு இதை கூடவே வெங்காயம் ஜீரகம் போட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு ரிச் அரோமா வரும். அந்த ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் ஒரு மிளகாய்த்தூள் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு உப்பை செக் பண்ணிவிட்டு உப்பை போட்டுக்கோங்க. ஒரு பழுத்த நல்ல தக்காளியை பார்த்து அரைச்சி இந்த மாதிரி க்ரீமி ஆட்டை எடுத்துகிட்டு அது கூட அரை கப் தயிரும் போட்டுட்டு எடுத்து நம்ம வச்சுருக்க இந்த வெண்டைக்காயும் போட்டுட்டு சூடோடு சர்வ் பண்ண நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.